புலம்பல் அதிகாரம் 1. அந்தோ மக்கள் மிகுந்த மாநகர் தனியலாய் அமர்ந்தனளே. நாடுகளில் மாண்புடையாள் விதவை போல் ஆனாளே. மாநிலங்களின் இளவரசி அடிமை பெண் ஆயினளே. ஆறா துயருற்று இரவில் அவள் அழுகின்றாள். அவளின் கன்னங்களில் கண்ணீர் வடிகின்றது. அவளின் காதலரில் தேற்றுவார் எவரும் இல்லை. அவளின் நண்பர் அனைவரும் அவளுக்கு துரோகம் செய்து பகைவர் ஆயினர். இன்னலுற்று அடிமையான யூதா நாடு கடத்தப்பட்டாள். வேற்றினத்தாருடன் தங்கியிருக்கும் அவள் அமைதி பெறவில்லை. துரத்தி வந்தோர் இடுக்குகளிடையே அவளை வளைத்து பிடித்தனர். விழாக்களுக்கு செல்பவர் யாரும் இல்லை. சீயோனுக்கு செல்லும் வழிகள் புலம்புகின்றன. அவள் நுழைவாயில்கள் பாழடைந்துள்ளன. அவள் குருக்கள் பெருமூச்சு விடுகின்றனர். அவளின் கன்னிப் பெண்கள் ஏங்கி தவிக்கின்றனர். அவளுக்கு வாழ்க்கையே கசப்பாயிற்று. உயர் தலைவராயினர் அவளின் எதிரிகள். வளமுடன் வாழ்கின்றனர் அவளின் பகைவர். அவளுடைய பல்வேறு குற்றங்களுக்காக ஆண்டவர் அவளை துன்பத்திற்கு உட்படுத்தினார். அவள் குழந்தைகளை எதிரிகள் கைதியாக்கி கொண்டு போயினர். அனைத்து மேன்மையும் மகள் சீயோனை விட்டு அகன்றது. அவள் தலைவர்கள் பசும்புல் காணா மான்கள் போல் ஆயினர். துரத்தி வருவோர் முன் அவர்கள் ஆற்றல் அற்றவர் ஆயினர். எருசலேம் தன் துன்ப நாள்களிலும் அகதியாய் வாழ்ந்த போதும் முன்னாள்களில் தனக்கிருந்த நலன்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தாள். அவளின் மக்கள் எதிரிகளின் கைகளில் சிக்கினார்கள். அவளுக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை. அவளது வீழ்ச்சியை கண்ட எதிரிகள் அவளை ஏளனம் செய்தனர். ஏராளமாய் பாவம் செய்தாள் எருசலேம். அதனால் அவள் கரைப்பட்டவள் ஆனாள். அவளை முன்பு மதித்த அனைவரும் அவமதித்தனர். அவளுடைய திறந்த மேனியை கண்டனர். அவளும் பெருமூச்சு விட்டு பின்னோக்கி திரும்பினாள். ஐயோ, அவள் தீட்டு அவள் ஆடையில் தெரிகின்றது. அவள் தனக்கு வரவிருப்பதை நினைவில் கொள்ளவில்லை. அவளது வீழ்ச்சி அதிர்ச்சியை தருகின்றது. அவளை தேற்றுவார் யாரும் இல்லை. ஆண்டவரே, என் துன்பத்தை பாரும். பகைவன் பெருமை பெற்று விட்டான். ஒப்பற்ற அவளது விருப்பமான பொருள் அனைத்தின் மீதும் கை வைத்தான் பகைவன். வேற்றினத்தார் உம் சபைக்கு வருவதை தடை செய்தீர். அன்னார் அவளது திருத்தலத்தில் நுழைவதை அவள் பார்த்து நின்றாள். உணவை தேடி அவளின் மக்கள் அனைவரும் ஓலமிடுகின்றனர். உயிரை காத்திட தம் ஒப்பற்ற பொருள்களை உணவுக்காக தந்தனர். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கும். நான் எத்தகைய இழிநிலைக்கு உள்ளானேன் என்று பாரும். இவ்வழியாய் கடந்து செல்வோரே, உங்களுக்கு கவலை இல்லையா? அனைவரும் உற்று பாருங்கள். எனக்கு வந்துற்ற துயர் போல வேறேதும் துயர் உண்டோ? ஆண்டவர் தம் வெஞ்சின நாளில் என்னை துன்பத்திற்கு உள்ளாக்கினார். மேலிருந்து அவர் நெருப்பினை என் எலும்புகளுக்குள் இறங்க செய்தார். என் கால்களுக்கு வலை விரித்தார்.
அவர் என்னை பின்னடைய செய்தார். அவர் என்னை பாழாக்கினார். நாள் முழுவதும் நான் சோர்ந்து போகிறேன். என் குற்றங்கள் என்னும் நுகம் அவர் கையால் பூட்டப்பட்டுள்ளது. அவை பிணைக்கப்பட்டு என் கழுத்தை சுற்றி கொண்டன. அவர் என் வலிமையை குண்ட செய்தார். நான் எழ இயலாதவாறு என் தலைவர் என்னை அவர்கள் கையில் ஒப்புவித்தார். என் தலைவர் என்னிடம் உள்ள வலியோர் அனைவரையும் அவமதித்தார். என் இளைஞரை அடித்து நொறுக்க அவர் எனக்கு எதிராக ஒரு கூட்டத்தை வரவழைத்தார். மகள் யூதாவாகிய கன்னியை ஆலையில் திராட்சை பழத்தை பிழிவது போல என் தலைவர் கசக்கி பிழிந்தார். இவற்றின் பொருட்டு நான் புலம்புகின்றேன். என் இரு கண்களும் கண்ணீரை பொழிகின்றன. என் உயிரை காத்து ஆறுதல் அளிப்பவர் எனக்கு வெகு தொலையில் உள்ளார். பகைவன் வெற்றி கொண்டதால் என் பிள்ளைகள் பாழாய் போயினர். சீயோன் தன் கைகளை உயர்த்துகின்றாள். அவளை தேற்றுவார் யாரும் இல்லை. சூழ்ந்து வாழ்வோர் யாக்கோபுக்கு எதிரிகளாய் இருக்குமாறு ஆண்டவர் கட்டளையிட்டார். எருசலேம் அவர்களிடையே தீட்டு பொருள் ஆயிற்று. ஆண்டவரோ நீதியுள்ளவர். நான் அவரது வாக்குக்கு எதிராக கிளர்ச்சி செய்தேன். அனைத்து மக்களினங்களே செவி கொடுங்கள். என் துயரத்தை பாருங்கள். என் கன்னி பெண்களும் இளைஞரும் நாடு கடத்தப்பட்டனர். என் காதலர்களை அழைத்தேன். அவர்களோ என்னை ஏமாற்றினர். என் குருக்களும் பெரியோரும் தங்கள் உயிரை காத்திட உணவு தேடுகையில் நகரில் பசியால் மாண்டனர். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கும். துயரில் நான் மூழ்கியுள்ளேன். நான் பெரும் கலகம் செய்துள்ளேன். என் குலை நடுங்குகின்றது. என் இதயம் வெடிக்கின்றது. வெளியே வாளுக்கு இரையாகினர் என் பிள்ளைகள். வீட்டினுள்ளும் சாவுமயம். நான் விடும் பெருமூச்சை அவர்கள் கேட்டார்கள். என்னை தேற்றுவார் யாரும் இல்லை. என் எதிரிகள் அனைவரும் எனக்கு நேரிட்ட தீங்கை பற்றி கேள்வியுற்றனர். நீரே அதை செய்தீர் என மகிழ்ச்சி அடைகின்றனர். நீர் அறிவித்த நாளை வர செய்யும். அவர்களும் என்னை போல் ஆகட்டும். அவர்கள் தீச்செயல்கள் அனைத்தும் உம் திருமுன் வருவதாக. என் அனைத்து குற்றங்களின் பொருட்டு நீர் என்னை தண்டித்தது போல் அவர்களையும் தண்டியும். விம்மல்கள் மிக பல. என் இதயம் சோர்ந்து போயிற்று.